சிம்பிளான இந்த பட்டாணி மசாலாவை இவ்வளவு நாள் ட்ரை பண்ணாம விட்டுட்டோமே நினைப்பீங்க. ரோட்டு கடை டேஸ்ட்ல அப்படியே இருக்குங்க. 100 கிராம் பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சு மஞ்சள் தூள் உப்பு போட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 100 கிராம் பட்டாணிக்கு 1 வெங்காயம் 1 தக்காளி போதும். 4 பூண்டு பல்லு, கொஞ்சமா இஞ்சி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க. பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி அரைச்சு வச்சிருக்கிற விழுத போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெய் கசிய வதக்கிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு போட்டு வதக்கிட்டு பட்டாணி வேக வச்சிருக்கிற தண்ணியை ஊத்தி ஒரு கொதி வந்ததும் வேக வச்சிருக்கிற பட்டாணியை போட்டு 5 நிமிஷம் மசாலாவோட நல்லா கொதிக்கட்டும். அவ்வளவுதாங்க. சுட சுட பிளேட்ல போட்டு பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி, கேரட், மாங்காய் இருந்தாலும் போட்டுக்கோங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஹெல்தியான ஒரு சாய்ஸாவும் இருக்குங்க. கண்டிப்பா குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.